Rather than playing nursery rhymes, stories. திருவிழாபூர் என்ற கிராமத்துல சோமுனு ஒரு டீ கடை வியாபாரி வாழ்ந்து வந்தார். அவரோட பொண்ணு பேரு மீனா. மீனா லீவ்னால அவளோட அப்பாக்கு கடையில உதவி பண்ணுவா. தினமும் வேலை முடிஞ்சு அவ அப்பா நடந்துதான் வீட்டுக்கு வருவாரு. வீடு ரொம்ப தூரமா இருக்கும். மீனா தன்னோட அப்பா தினமும் இவ்ளோ தூரம் நடந்து வரத நினைச்சு வருத்தப்பட்டா. அப்போ அந்த வழியில சோமுவோட நண்பர சைக்கிள் ஓட்டிட்டு வந்தார். சோமுவ பார்த்து அவரோட நண்பர், "என்ன சோமு, தினமும் இவ்ளோ தூரம் நடந்து போறீங்க? ஒரு சைக்கிள் ஒன்னு வாங்கினா உங்களுக்கு உதவியா இருக்குமேன்னு சொன்னாரு. அதுக்கு சோமு, "தினமும் கிடைக்கிற காசுல வீட்டுக்கு தேவையான பொருள்கள் வாங்கவே சரியாய் போகுது. இதுல சைக்கிள் வாங்க என்கிட்ட காசு இல்லன்னு ராமு சொன்னார்." அத கேட்டதும் மீனாக்கு ஒரு யோசனை வந்துச்சு. நம்ம ஏன் அப்பாக்கு ஒரு சைக்கிள் வாங்கக்கூடாதுன்னு. ஆனா நம்ம கிட்ட காசு இல்லையேன்னு ரொம்ப வருத்தப்பட்டா. அன்னைக்கு ராத்திரி அவ சோகமா இருக்கிறத பார்த்து அவளோட அம்மா மீனா கிட்ட கேட்டாங்க, "ஏன் சோகமா இருக்குன்னு?" அதுக்கு மீனா அவளோட யோசனைய சொல்லி அதுக்கு காசு இல்லைன்னு சொன்ன. மீனாவோட அம்மா கற்பகம், "நான் உனக்கு ஒரு வழி சொல்றேன் கேளுன்னு சொன்னாங்க. உனக்கு நான் ஒரு உண்டியல் வாங்கி தரேன். அதுல நீ காசு சேர்த்துவ, கொஞ்ச நாள்ல ஒரு சைக்கிள் வாங்க காசு சேர்த்துடலான்னு சொன்னாங்க." அம்மா சொன்ன மாதிரி அன்னையில இருந்து அவ அப்பா குடுக்கற காசு, அப்புறம் சொந்தக்காரங்க குடுக்கற காசு, அவ லீவ் நாள்ல அப்பாக்கு உதவியே இருப்பா. அதுக்கு அவளோட அப்பா அவளுக்கு காசு குடுப்பாரு. அந்த காசு எல்லாம் அவ அந்த உண்டியல சேர்த்து வச்சா. தினமும் இரவு அந்த உண்டியல அவ குலுக்கி குலுக்கி பாப்பா. 6 மாசம் கழிச்சு அவ சேர்த்து வச்ச காசுல அப்பா கூட போய் சைக்கிள் வாங்கினா. மீனாவோட அப்பா சோமுக்கு ரொம்ப சந்தோஷம். அவர் மீனாவ பாராட்டினாரு. சோமுக்கு தன்னோட பொண்ணு இவ்ளோ பொறுப்பா இருக்கறத பார்த்து சந்தோஷப்பட்டாரு. மீனாக்கு தான் சிறுக சிறுக சேர்த்து வச்சு அப்பாவுக்கு சைக்கிள் வாங்கினதுல ரொம்ப சந்தோஷம். அவங்க அந்த சைக்கிள்ல ஊர் முழுக்க சுத்தினாங்க. அன்னிக்கு ராத்திரி சோமு அவரோட குடும்பமும் சந்தோஷமா இருந்தாங்க. இந்த கதையில நமக்கு புரிஞ்சது என்னன்னா, சிறுக சிறுக சேமித்து வச்சா அது நமக்கு பெருசா உதவும். சிறு துளி பெருவெள்ளம். Thank you for watching. Please like and subscribe to Rhyme and Play.